இருந்தார்கள் என்ற ஒரே ஒரு காரணத்தினால் தான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டவர்களுக்கு சஹாபாக்கள் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை பெற்றுக் கொண்டார்கள். அந்த அளவிற்கு அவர்களுடைய அந்தஸ்திற்கு இன்னும் ஒரு காரணம், அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது தன் உயிரையே தியாகம் வைத்து தன் உயிரை விடவே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசம் கொண்டார்கள் என்ற ஒரே ஒரு காரணம் தான். இதற்கு எல்லா சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலும் ஓரொரு சரித்திரங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. அதில் முதல் மனிதராக அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இடம்பெறுகின்றார்கள். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய உடல் உயிர் ஆதி அனைத்தை விடவும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசம் கொண்டார்கள். அவர்களுடைய தன்னுடைய இச்சையை விட தன்னுடைய ஆசை ஆவல்களை விட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆசைகளுக்கு தான் முதலிடம் கொடுத்தார்கள் என்பது சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய பல சரித்திரங்களில் இருந்தும் பல நேரங்களில் அவர்கள் நடந்து கொண்ட விதத்திலிருந்தும் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. மக்கா வெற்றியின் போது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய தந்தையார் அபூ குஹாஃபாவை அழைத்துக் கொண்டு வருகின்றார்கள். எதற்காக? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னிலையில் அபூ குஹாஃபா என்ற தன் தந்தை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பல நாட்களாக ஆசை கொண்ட அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வருகின்றார்கள். வந்தவுடன் அபூ குஹாஃபா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் கலிமாவை சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். அந்த நேரத்தில் பல சஹாபாக்களுக்கும் சந்தோஷம் குதூகலித்தார்கள். ஆனால் சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய முகத்தில் ஒரு கவலை வெளிப்படுகின்றது. சந்தோஷம் இருந்தாலும் சந்தோஷத்தினுடைய வெளிப்பாடை அவர்களுடைய முகத்தில் காணவில்லை. உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார்கள், ஓ சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, தாங்கள் பல வருடங்களாக ஒரு ஆசை கொண்டீர்கள், அந்த ஆசை இப்பொழுது நடக்கின்றது, ஆனால் தங்களுடைய முகத்தில் சந்தோஷத்தின் வெளிப்பாட்டை காணவில்லையே, சோகமடைந்தவர்களாக தெரிகின்றீர்களே, காரணம் என்ன என்று தன் தோழரை பார்த்து கேட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கொடுத்த பதில் உண்மையில் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த அளவிற்கு நேசம் கொண்டார்கள் என்பதை எம்மால் உணர முடியும். சித்தீக்குல் அக்பர் பதில் சொன்னார்கள், நாயகமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தாங்கள் கூறியது உண்மைதான். நான் பல வருடங்களாக ஆசை கொண்டேன், என்னுடைய தந்தை தங்கள் முன்னிலையில் இருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று. இன்று அது நடைபெறுகின்றது. நான் ஆசை கொண்டது போல் தாங்களும் ஆசை கொண்டீர்கள் நாயகமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தங்களுடைய சிறிய தந்தை அபூ தாலிப் தங்களுக்கு முன்னால் கலிமாவை உரக்கச் சொல்லி சத்தமாக சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தாங்களும் ஆசை கொண்டீர்கள் நாயகமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னுடைய ஆசை இன்று நடக்கிறது, ஆனால் தங்களுடைய ஆசை நடைபெறாமல் போயிற்றே நாயகமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை நினைத்து கவலை கொள்கிறேன் நாயகமே. தங்களுடைய ஆசை நிறைவேறாமல் என்னுடைய ஆசை நிறைவேறுவதில் எனக்கு சந்தோஷம் குறைவு நாயகமே என்று பதிலளித்தார்களே. சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஸ்தானத்தை யாரால், எந்த குதுபுமார்களால் அடைய முடியும் சகோதரர்களே? இதற்கு காரணம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது கொண்டிருந்த மஹப்பத்தின் வெளிப்பாடுதான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை போன்று நம்மால் அடைய முடியாவிட்டாலும் அவர்களின் பரக்கத்தினால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகமாக நேசம் கொள்வதற்கு, அதிகமாக எங்களுடைய உயிரை விட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாக்குகளுக்கும் அவர்களுடைய சுன்னத்துகளுக்கும் முதலிடம் கொடுக்கக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்குவானாக. வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.